හරි අලුත් මාතෘකාව එකක් බලමු ලයිට්නින් කියලා. ලයිට්නින් කියන්නේ අකුණු ඒ අකුණු සම්බන්ධය තමයි මේ වීඩියෝ එකේ බලාපොරොත්තු වෙනවා. අර අකුණු මේ හදුවේ අර අපි මේ present the lightning before a human evaluate on the earth මේ ලෝකයට අර පරිණාම විට පෙර මේ අකුණු තියෙනවා කියලා කියනවා. It play the crucial role in the evaluation of the life in our planet. ලෝකයට අර වැදගත් අකුණු ප්‍රාණාචි කාදන්නට මේ අකුණු වැදගත් එකයි crucial role වැදගත් එකයි කියලා කියනවා. ඊට අමතරව the lightning initiated the forest fire and 30% electrical power line failure but cannot protect. හරි. ඒක කියන්නේ අර මේ අකුණු හානි වෙනවා. ඒක ෆොරස්ට් ඒ වනාන්තරයේ තියෙන ගස් මේ වනාන්තරයේ ගිනි කරන මේට හානි වෙනවා. ඊට අමතරව 30% මේ ටික අනුපාත මේ ඉලෙක්ට්‍රික් විදුලි පවර් එක ඩැමේජ් වෙනවා හානි වෙනවා. අනිත් එක මේ ලයිට්නින් එනං අකුණුව අපි ප්‍රොටෙක්ට් කරන්න අමාරු තියෙනවා. and the light stroke produce heat around 30,000 degree. ඒක මේ අකුණු වල අපි ගන්න උෂ්ණ ප්‍රමාණය මේ ගැන උෂ්ණ ප්‍රමාණය extreme heat cause air expose හරි මේ lightning එන අකුණු කොහොමද සකස් කරනවා කියලා මෙතන මේ පාත් එකේ ලියලා තියෙනවා. extreme heat එනම් heat වැඩි වෙනවා. වැඩි වෙන්න කාරණාව අපිට මේ උලං expand උලං වැඩි වෙනවා. ඒ වැඩි වෙනකොට එයා size වැඩි වෙනවා. ඒක size මේ උලංල තියෙන අණු ඒක මේ speed වෙනවා. speed වෙන්න වෙලාවේදී අතන ඒක ඉඩ තියෙනවා. එක ස්ථානයේද අනිත් ස්ථානයට යවනවා. ඒ විදිහේ යවනකොට අර shock waves turn වෙනවා. ඒක නම් අනිත් එක මේම එන්න බලනවා. ඒ වෙලාවේදී තමයි bombing sound verb දෙක එනවා. ඒක bombing sound තමයි. ඒ bombing මේ සද්දය තමයි අපිට thunder කියලා කියනවා. එහෙනම් thunder කියලා කලින් වීඩියෝ වල අපි බැලුවා. මේ සම්බන්ධයේ thunder කියලා කියනවා. අර thunder කියලා කියනවා. එහෙනම් ඒ කියන්නේ කිකුරු කියලා කියනවා. ஹரி இதில் என்னென்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி ஒரு புது விதமான ஒரு இதொண்டு பார்க்க போகிறோம். ஒரு டாபிக் கொண்டு அதில் வந்து லைட்னிங்னு சொல்லுவோம். அதாவது மின்னல் வந்து முதலாக சொல்கிறாங்கன்னா உலகம் பிறக்கிற காலத்திலிருந்து இந்த மின்னல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த மின்னல் வந்து எங்களோட பரிணாம வளர்ச்சி ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு இந்த பிளானட்லன்னு சொல்கிறாங்க. அடுத்தது மின்னலால் எங்களுக்கு 2 தீமை ஒன்று கொண்டு ஃபாரஸ்ட் ஃபயர் ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து 30% பவர் பிளான்ட் வந்து டேமேஜ் ஆகுது. இந்த மின்னலை வந்து நிப்பாட்டுறதுக்கான ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான இது வந்து ஒரு கடினமான விடயமாக இருக்கும். அடுத்தது வந்து மின்னல் ஸ்ட்ரோக் வந்து இருந்து உருவாகிற வெப்பநிலை மின்னல் ஸ்ட்ரோக்கால் உருவாகிற வெப்பநிலை மின்னல் அடிக்கிறதான் ஸ்ட்ரோக்குன்றோம். வெப்பநிலை வந்து 30,000 C வரையும் போகுது. ஃபரனைட்டுக்குள்ள எழுதியிருக்கோம். அடுத்த மின்னல் எப்படி உருவாகுது என்ற அடிப்படையை வச்சு முழக்கம் எப்படி உருவாகுறது மின்னலோட சேர்ந்துட்டு பார்த்தோம்னா முதல்ல இந்த மின்னல் வாரத அடிப்படையில் எக்ஸ்ட்ரீம் ஹீட் அதாவது ஹீட் வருது. இந்த ஹீட் வாரதால் ஏர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது பெருசாகுது. அப்போ எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வேகமாக நகரும். அந்த ஏர் வேகமாக நகரும்போது என்ன செய்யும் அந்த இடம் வந்து இடைவெளி ஒரு பெரிய ஒரு இடைவெளி உண்டு எங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல ஸ்ட்ரோக் வேவ் ரெண்டு வரும். இந்த ஸ்ட்ரோக் வேவ் வந்து டேர்ன் பண்ணும்.
டேர்ன் பண்ணும். டேர்ன் பண்ண பிறகு அந்த இடத்தை நிரப்புறதுக்காக வர மற்ற ஏர் வந்து பொம்பிங் சவுண்ட் ஒன்று கால் பண்ணப்படும். அந்த பொம்பிங் சவுண்டை தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், தண்டர்ன்னு சொல்கிறோம், முழக்கம்னு சொல்கிறோம். சரி, அடுத்த வீடியோவில் இன்னொரு இந்த டொபிக்கில் இதை தொடர்ச்சியாக பார்ப்போம். இலங்கை வீடியோவில் மீ டொபிக்கே திகட்டம வளம்.